இந்த கொரட்டை விடுறது நிறைய பேருக்கு தொந்தரவு, பக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் சொல்கிறேன். பட் தனக்குத்தானே அந்த அளவுக்கு பாதிக்குது. அது அப்படி எப்படி சொன்னோன்னா, ஒருத்தர் வந்து ரீசெண்டாக இறந்து போனால் ஹைப்போ வென்டிலேஷன் ஒபிசிட்டி சிண்ட்ரோமில் ஒருத்தர் இறந்து போனாங்க. அது என்னென்னா, தூங்கும்போது ரொம்ப அது அப்செக்ஷன் ஆகிட்டு இதாச்சு. அது பெரிய கதை. பட் சிம்பிளாக சொல்லணும்னா, தூங்கும்போது நீங்கள் அதுவே வந்து சில பேர் ரொம்ப பிஹேவியரல் சேஞ்சஸ் இருக்கும், சில பேர் இரிட்டேட்டிங்காக ஃபீல் பண்ணுவாங்க, சில பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். இதெல்லாம் இன்டெரக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கொரட்டை விடுறதுனால கூட இருக்கும். ஏன்னா அது வந்து நைட்டு தூங்கும்போது அப்செக்ஷன் இருக்குது. சில பேர் சைடில் திரும்பி பார்த்தா சரியாது, நேராக படுக்க வேண்டாம், முடிஞ்சால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணியில் குளிச்சுட்டு படுங்க, அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸ் வந்து சில பேர் ஒரு குரூப் ஆஃப் பாப்புலேஷன் வந்து ஒரு 16 பேர் வச்சு வெயிட் லாஸ் பண்ணி அவங்கள போய் செக் பண்ணால் சில பேர் சுத்தமாக கொரட்டை இல்லைன்னு சொல்லி ஒரு ஸ்டடி. பட் அதே வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் சில பேருக்கு கண்டினியூ ஆச்சுன்னு சொல்லி அதே ஸ்டடியில் சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். சைடில் இங்கே பாருங்கள், நிறைய டிவைஸ்லாம் இருக்குது. இப்போது அந்த பைபாப்சி அதெல்லாம் யூஸ் பண்ணால் அது நீங்கள் ஒரு பல்மாலஜிஸ்ட் பார்த்து நீங்கள் அது எதனாலன்னு சொல்லி பாருங்கள். பட் சிம்பிளாக அட்லீஸ்ட் நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.